இன்னைக்கு நான் பிலா கிச்சனில் பார்க்க போகிற டிஷ் பேர் காரசாரமான பிரெட் ஆம்லேட். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. 2 முட்டையை பவுலில் உடச்சி எடுத்து வச்சுருப்போம். சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கு தகுந்தாப்பில் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கலாம். இப்போ நல்லா கலக்கியாச்சுங்க. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்குன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன ஒரு பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி. இப்போ பிரெட் ஆம்லேட் போட ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ தோசைக்கல் நல்லா சூடாயிடுச்சுங்க. ப்ரெட்டுக்கு மேலே எப்படின்னு நெய்யை சேர்த்துக்கலாம். நெய்யை சேர்த்து நல்லா தடவிக்கலாம். தோசைக்கல்லை இப்போ வச்சுக்கலாம். இப்போ இந்த பக்கமும் நல்லா தடவிக்கலாம். இப்போ நல்லா பொன்னிறமாக மாறணும். இப்போ பொன்னிறமாக மாறிக்கிட்டு வருது. இப்போ பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ எடுத்து வச்சுக்கலாம் தட்டில். நெய்யை சேர்த்துக்கரலாம். விருப்பப்பட்டால் நீங்கள் வெண்ணெயும் சேர்த்துக்கரலாம். இப்போ நம்ம அடித்து வச்சுருக்க இந்த முட்டையை சேர்த்துக்கலாம். ப்ரெட்டை ஆம்லேட் மேலே வச்சு இப்படி திருப்பிக்கலாம். இப்போ அந்த மாதிரி திருப்பி வச்சுக்கலாம். இப்போ அந்த சைடும் நல்லா வேகணும். இப்போ ப்ரெட் ஆம்லேட்டை திருப்பி போட்டுக்கலாம். இந்த சைடு நல்லா திருப்பிக்கலாம். இப்போ ப்ரெட் ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நல்லா 2 சைடும் மடக்கிடலாங்க. இப்போ 2 சைடும் நல்லா மடக்கி விட்டுக்கலாங்க. நல்லா இப்போ 2ஆக மடக்கலாம். இப்போ பிரெட் ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. காரசாரமான பிரெட் ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.